வெல்கம் டு சித்து கேர்ள்ஸ் இன்னோவேஷன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜ் டூருங்க. என்ன ஃப்ரிட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் எச் ப்ரோங்க. அது வாங்கி 5 இயர்ஸ் ஆச்சு. இப்போ வந்து மாடலெல்லாம் மாறி இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு மேலே என்ன இருக்குதுன்னு காட்டுற பாருங்க. நிறைய பேர் வந்து ஸ்டெபிளைசரே இல்லாமல் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் எப்போவுமே ஸ்டெபிளைசர் வச்சு தாங்க யூஸ் பண்ணுறோம். பவர் ஃப்ளக்சுவேஷன் எல்லாம் வரும். லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் எல்லாம் வரும்போது உங்களுக்கு ஃப்ரிட்ஜு பிரச்சனை வரும் இல்லைங்களா? அதுக்காக நாம் எவ்வளவோ செலவு பண்ணுறோம். எதுக்கு ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கி வச்சிடலாம். இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃப்ரீசர் டோரு இதில் என்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சமாக இதில் எடுத்து வச்சு நல்லா வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சோம்னா ஆடையோடு வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு தயிர் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு சாப்பிட்றாங்கன்னா அந்த ஆடையெல்லாம் தனியாக எடுத்து கொடுத்து கூட சாப்பிட்லாம். தயிரில் இவ்வளோதான் நல்லா இருக்கும். நீங்கள் வைக்கும்போது பிளாஸ்டிக் கவர் விரிச்சிட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த பாத்திரத்தை எடுக்க முடியாது. கவர் நம்ம ஏதாவது வாங்குவோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சின்ன கவரோ பெருசோ ஏதோ ஒன்று கிடைக்கும் போது இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி பாத்திரத்தை வச்சுக்கணும். வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எடுக்க வரும். அதனாலும் பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கணும். நான் வச்சுருக்கேன். இங்கே வந்து சட்னி நிறைய அரைப்பீங்க. அப்போ வந்து டப்பர் வேறு அந்த மாதிரிலாம் போட்டு வைப்பீங்க. அதெல்லாம் போட்டு வச்சா சட்னி கெட்டு போயிடுதுங்க சீக்கிரம். ஸ்டீல் பாத்திரத்தில் ஒரு பவுலில் ஊற்றிட்டு சென்டரில் அப்படி வச்சுட்டிங்கன்னா இங்கே இருக்கு ஈஸியாக ஒரு பிளாஸ்டிக் கவரை விரிச்சிட்டு வைங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப். இது வந்து நான் ஜூஸுக்கோ எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா கையில் ஏதாவது சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு சூடு பட்டுருச்சு அப்படின்னா அந்த ஐஸ் எடுத்து வச்சுக்கிறேன். அப்போது ஏதாவது பூச்சி கடிச்சிருச்சுனாலும் வச்சைனாலும் சரியாயிடும். இதையும் வந்து பிளாஸ்டிக் கவர் அடியில் விரிச்சிட்டு வைங்க. சரிங்களா? இதுமாரி வச்சுட்டு எடுக்கும். இது பார்த்திங்கன்னா சில்ட்ரே. இதில் வந்து பேக்கெட் பாலெல்லாம் வைக்கலாம் தான். ஆனால் பேக்கெட் பால் திடீர்னு ஓட்டையாக இருந்துட்டு இங்கே ட்ரே ஃபுல்லாக ஒழுகி வேஸ்ட்டாக போயிடலைங்களா? அதனால் நான் இதில் பாலெல்லாம் வைக்கிறது இல்லை. உங்களுக்கு எதாவது விருப்பமானது இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு வச்சுருக்குறோம் ஃப்ரிட்ஜுக்கு. இப்போ எல்லாம் வர கிளாஸ் ஸ்டாண்டில் வந்து ஸ்க்ராட்ச் விழுகாமல் இருக்கிறதுக்கு இதுமாரி ஃப்ரிட்ஜு மேட்டு வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கும். கிடச்சா இதுமாரி இது மேலே விரிச்சிட்டு வைங்க. இல்லைன்னா நீங்கள் நெட்டில் கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் கூட விற்கிறான். இதை பார்த்தீங்கன்னா மீதியான தயிர் ஊற்றி வச்சுருக்குறேன். தயிர் நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் நான் மோர் குழம்பு வைப்பேன். ரொம்ப எனக்கு பிடிக்கும். இது என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை. பிளாஸ்டிக்கில் போடுறத ஸ்டீலில் போட்டால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்கிட்டு வந்ததுமே அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. அப்படியே இருக்கும். பார்த்தீங்கன்னா ரோஸ். இதுமாரி ஸ்டீல் டப்பாவில் போட்டு வச்சா நீங்கள் எப்போ எங்கேயாவது போகிறனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சுட்டு போட நல்லா அழகாக இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து மேட்டு விரிச்சிருக்கிறேன். எல்லா இதுக்குமே நான் மேட்டு விரிச்சிருக்கிறேன். ஏன்னா எதுக்கும் விரிக்காமல் விட்றாதீங்க. அப்போ ஸ்க்ராட்ச் விழுந்தால் வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா அந்த கிளாஸு. இதில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெரி சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பட்டாணி. சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பட்டாணி கிடைக்கும் இல்லைங்களா? பச்சை பட்டாணி. அப்போ கிடைக்கும் போது இது மாதிரி உரிச்சு ஒரு ஸ்டீல் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கோன்னு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்க சரி இல்லை இப்படியே வச்சாலும் சரி உங்கள் இஷ்டம். அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா தேங்காய் உரைச்சதுக்கப்புறம் இதுமாரி ஒரு கவரில் போட்டுலாம் சுற்றிட்டு ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா அப்படியே இருக்குங்க. நல்லா துருவருக்கு கூட சூப்பராக வருங்க. நிறைய பேர் தேங்காய் தருவரு கஷ்டப்படுவீங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு துருவிங்கன்னா பூவாக சூப்பராக கொடுக்குங்க. அடுத்த ட்ரெயில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஆப்பிள் வச்சுருக்கிறேன். ஏன் கவருக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன்னா நெட் பேக்கில் போட்டு வச்சா வந்து வாடி போயிடுது. அதனால் சும்மா வச்சுருந்தோம்னா எல்லாம் ஸ்ட்ரிங் ஆகி பழம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் கவரில் போட்டு வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. இதனால நான் வந்து புழுங்கி செடியிலேருந்து பறித்து கவரில் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் தோசையில் அரைச்சி கலக்கலாம், இல்லை பொரியல் கூட பண்ணி சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க.
இந்த எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கீரை வந்து ரொம்ப நல்லதுங்க, முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சாப்பிட்டீங்கன்னா வயசானவங்களுக்குலாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து அயன் கண்டன்ட் நிறையா இருக்குது. அதனால் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. எங்கே பார்த்தாலும் வேலியிலெல்லாம் வந்து சுற்றிக்கும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக பறிச்சுட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. இது வந்து இதுமாரி பிளாஸ்டிக் கவர்லெல்லாம் போடாமல் இதுமாரி வீட்டில் நிறைய மஞ்சள் பை இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது துணியில் தைச்ச பை இருந்தாலோ போட்டு வச்சிங்கன்னா அப்படியே இருக்குங்க. தயிர் வந்து நான் எப்போ மோராக்கி தான் சாப்பிடுவேன். கெட்டியாக தயிராகவே சாப்பிட மாட்டேன். ஏன்னா உடம்புக்கு வந்து நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் இதில் வராது உங்களுக்கு. இதில் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் வச்சுருக்கிறேன். இது வந்து கேஷ்யூ நட்டு இல்லைங்க. இது வந்து கருப்பு இல்லை. நான் எப்போவும் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ண மாட்டேன். கருப்பு தான் ரொம்ப நல்லதுங்கிறனால கருப்பு தான் யூஸ் பண்ணுவேன். சாம்பாருக்கெல்லாம் பொடிப்பீங்க இல்லையா, அப்போ போட்டு பொடிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயா சங்க்ஸு. இது மினி சோயா. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெருசாக இருக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை. இது வந்து நான் சாம்பாருக்கு புளிக்குழம்புக்கெல்லாம் வைக்கும் போது ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு பிடிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முழு உளுந்து. இதை வந்து முளை கட்டி சுண்டல் வச்சு சாப்பிடுவேன். கடலை பருப்பி. இது நான் வாங்குகிற கடையில் எப்பவுமே ஆஃபர் இருக்கும், அதனால் நான் அடிக்கடி வாங்குவேன். இது என்ன பார்த்தீங்கன்னா சிறுதானியம். இது வந்து வரகு. இது வந்து சாப்பாடு மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நாட்டு மல்லி. ஹைப்ரிட் மல்லி எப்பவும் வாங்க மாட்டேன். நாட்டு மல்லி தான் எப்பவுமே யூஸ் பண்ண, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள ரவை. மக்காச்சோளம் முழுசாக காய்ஞ்சது பார்த்துருப்போம். பாப்கார்ன் வருகிறது, அது பிடிச்ச ரவை தாங்க இது. தோசையெல்லாம் செய்யும் போது கலக்கி சுட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை. இந்த சைஸ் தான் நான் எப்பவும் வாங்குவோம். இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வறுத்த கடலை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசரி செய்கிறது பேணி ரவைன்னு சொல்லுவாங்க. இது கேசரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கேசரி வந்து கட்டியாக நல்லா இறக்க வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வெள்ளை. இது வந்து மினி சைஸு. நான் எப்போவும் மினி சைஸ் தான் வாங்குவேன், பெருசு வாங்க மாட்டேன். இல்லை வந்து நரிப்பயிறு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து மினி ராஜ்மா. இதோட பெருசும் இருக்குது. பெருசு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, சின்னது தான் ரொம்ப இஷ்டம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி. வந்து நீங்கள் பணியாரமாக ஏதாவது செய்யும் போது அவங்க ரேஷன் அரிசியில் ஆட்டுவீங்களா, அப்போ குழான்னு இருக்கும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு டம்ளர் சேர்த்து ஆட்டினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுக்கா பொடிங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாசிக்காய். உங்கள் வாயில் ஏதாவது புண்ணு இருந்ததுன்னா இது லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு கிரைண்டர் கட்டில் உரைச்சிட்டு வச்சிங்கன்னா சரியாக போயிடுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு. நான் பொடி பொடிக்கும் போது காட்டியிருப்பேன். இது வந்து கருப்பு ஜீரகம். இது வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது வந்து வெள்ளரி விதை. காம்பு கிள்ளிட்டு வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி. இது வந்து இஞ்சி கேசரி கலர். இது வந்து மூலிகை பொடி நான் இதில் கொட்டி வச்சுருக்கிறேன். இது இன்ஸ்டன்ட் காஃபி பொடி. இது வந்து கசகசா நான்வெஜ்ஜில் செய்யும்போது ஆட் பண்ணுவேன். இது வந்து கீ. இது வந்து அக்ரூட்டு. இது வந்து ட்ரை கிரேப்ஸு. நான் எப்போ பிளாக் தான் அவங்க ஒயிட் கிரேப்ஸ் வாங்க மாட்டேன். இது வந்து ஏலக்காய். இஞ்சி காய வச்ச சுக்கு. இது வந்து ஏலக்காய் பொடி. இதை வந்து நெய்யில் நல்லா வறுத்துட்டு பொடிச்சிங்கன்னா ஃபுல்லாகவே தோலோடு பொடிஞ்சிடும். இது வந்து திப்பிலி. இது வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில். ஜாம். இது வந்து கற்பூரவல்லியை காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து டொமேட்டோ சாஸ். இது வந்து சோயா சாஸ். இது வந்து ஊறுகாய் எங்கள் வீட்டில் செஞ்சது. இங்கே வந்து நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா ஷாம்பு, அது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.